ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கைனடிக் ஷாண்ட் வந்து வீட்டில் எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைனடிக் ஷாண்ட் பண்ணுறதுக்கு உப்பு. கைனடிக் ஷாண்டுக்கு ரெண்டு திங்ஸ் தான். ஒன்று சால்ட், உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு இருந்தால் கைனடிக் ஷாண்ட் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. டூத் பேஸ்ட் இருந்தால் டூத் பேஸ்ட்டு எடுத்துக்கோங்க. டூத் பேஸ்ட்டு, ஷாம்பு ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன டூத் பேஸ்ட் இருந்தாக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு வந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்புக்கு 1/4 ஸ்பூன் பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இவ்வளோ இது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் இதாக வந்த உடனே இது அளந்த அளவு கொஞ்சோண்டி ஷாம்பு ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா அமுக்கி விடுங்க, அப்படின்னா தான் நல்லா இதாக இருக்கும். நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட் நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா அமுக்கி விட்டு கிண்டிக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். கொஞ்சோண்டி ஷாம்பு ரொம்ப ஊற்றிடாங்க, கொஞ்சோண்டி ஒரு சொட்டு மட்டும் ஊற்றிக்கோங்க. பேஸ்ட் எவ்வளோ போகிறீங்களோ அதில் பாதி ஷாம்பு. கையச்சு தொட்டு பார்த்துக்கோங்க ஈரப்பிஸ்கு இருக்கிறதான்ட்டு. நல்லா இது மாதிரி கட்டியாக வந்த உடனே, கட்டியாக இருக்க கொஞ்சம் மண் மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம கைனடிக் ஷாண்ட் செம்மையாக வந்துடுச்சு. இது வந்து உங்களுக்கு கலர் ஆட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேஸ்ட் கலர், இது ப்ளூ கலர் பேஸ்ட்னால எனக்கு ப்ளூ கலராகவே வந்துடுச்சு. உங்களுக்கு வேறு எந்த கலர் வேணுமோ அந்த இது வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி அச்சு உழுதா அப்படின்ட்டு. நான் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு மூடி எடுத்து அந்த மூடியில் ஃபுல்லும் நிரப்பிக்கிட்டேன். அந்த கைனடிக் ஷாண்டை வந்து நிரப்பி அந்த அச்சில் தட்டில் வந்து கவுத்திக்கலாம். அந்த அச்சு அப்படியே வருதான்னு பார்க்க. நம்மளோட கைனடிக் ஷாண்ட் அச்சு அப்படி செம்மையாக வந்துச்சு. இதே மாதிரி இன்னொன்று பண்ணி பார்ப்போம். இது வந்து நான் கொஞ்சோண்டி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தான் பண்ணேன். உப்பு வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு வந்து தூளாக்கி போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சி எடுத்து போட்டுக்கோங்க. செம்மையாக வந்திருக்கு. முடிய எடுத்துடலாம். நம்ம 2 இது வச்சோம், அந்த ரெண்டுமே நல்லா வந்துருச்சு. உங்கள் வீட்டில்
எந்தெந்த இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டில் இருந்த ஒரு இதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கேன் வருதான்ட்டு. நம்ம செஞ்சு வச்சுருந்த சர்க்கிள் சேஃபில் செஞ்சு வச்சுருந்த அதையும் சேர்த்து உள்ளே போட்டு செஞ்சு பார்த்தேன். இதுவும் செம்மையாக தான் வந்துடுச்சு, கேக் மாதிரியே வந்துச்சு. எடுத்தாச்சு. நம்மளுக்கு சேஃப், நம்ம என்ன சேஃப் வச்சாலும் கரெக்டாக வந்துடுச்சு. அதை கட் பண்ணி பார்ப்போம். கேக் மாதிரியே கட் பண்ணாலும் நல்லா வருது. நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி இருக்குது. கடையில் வந்து ஆனால் நம்ம இது வந்து வச்சோடனே அப்படியே உருகி போகாது, அது வந்து அப்படியே இதாக போயிடும். எந்த சேஃப் வச்சாலும் அதே மாதிரி ஆயிரும். இது வந்து அப்படி ஆள, ஆனால் ஸ்ட்ராங்காக தான் நிற்கி. ட்ரை பண்ணி பார்க்கலாம், செம்மையாக தான் இருந்துச்சு. நம்ம செஞ்ச கைனடிக் ஷேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.